ஹலோ எவ்ரி ஒன், ஆஃப் ரோடு வந்தோம். ஸோ இந்த இடத்துல வண்டி மாட்டிக்கிச்சு. இந்த இடத்துல தான் கீழேயும் விழுந்தோம். ஸோ வந்ததுக்கு ஒரு 500 லாஸு. அந்த ஸ்டாண்டில் மாட்டிருப்போம்ல கீழே கிரிப்புக்கு. ஸோ அது இந்த இடத்துல எங்கே விழுந்ததுன்னு தெரில. நானும் தேடுறேன், கிடைக்கல. ஸோ ஆஃப் ரோடு நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் வீடியோ செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? பின்னாடி தலைவருக்கு கெத்தாக நிற்கிறாப்புல. பட் போனால் தான் தெரியும் அவனுக்கு எந்தெந்த அடி வாங்கியிருக்குன்னு தெரில. இந்த இடத்துல கீழே விழுந்துச்சு. நானும் டேங்க் மட்டும் தான் கிராச் இருந்தது. அப்புறம் மற்ற எதுவும் பார்க்கலன்னா நீ வீட்டில் போய் தான் பார்க்கணும். ஸோ மறக்காமல் வீடியோ செக் பண்ணி பாருங்கள், ஓகே? ஆஃப் ரோடு எங்கே போக போகிறேன்னா, எப்போதுமே எனக்கு பிடிச்ச ஃபேவரட் பிளேஸ் அந்த குண்டாறு டேம் தான். ஸோ எனக்கு எப்போதுமே அந்த இடம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ லைஃப்பில் ஃபஸ்ட் டைமாக அங்கே தான் நம்மளுடைய லைஃபே ஆரம்பிச்சுன்னு சொல்லலாம், இந்த இடத்துல தான். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த இடத்துக்கு டூர் பண்ணது போனால் 2018, அதுவும் ஏப்ரல் 3ஆம் தேதி. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சு மறுநாள் பசங்களோட ஜாலியாக போயிட்டு வந்தோம். ஸோ அங்கே அப்போ தான் இந்த மாதிரி இடம் இருக்குங்கிறதே தெரிஞ்சுது. ஸோ போகிற பிளேஸ்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த இடம் செம்ம கிட்ட இருந்துங்க. பட் இந்த இடத்துல மாமரம் நட்டுருக்காங்க. இதுவும் நெல் போட்டிருந்தாங்கன்னா செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ தான் நடுவெல்லாம் நட்டுருக்காங்க. இதுக்கு மேலே பண்ணிங்கன்னா அங்கே அறுப்பாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த இடத்துக்கு. ஸோ இந்த இடத்துல தண்ணி எப்போதும் இருக்கிறதுனால அக்ரிகல்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு காம்பவுண்ட் சோறு கட்டிருக்காங்க. இதை பார்த்தா எனக்கு வயிற்றுச்சல் ஆகுது. தேவையில்லாத இடத்துல என்ன கட்டியிருக்கீங்க அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. இந்த இடத்துல ஏதோ வீடு இருக்குன்னா கூட பரவாயில்ல, வேஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க காசெல்லாம். நியர்பை குண்டாறு டேம் வரப்போகுது. இப்போ டேம் நல்லா நிறைஞ்சி வழியுதுங்க. இதுலேருந்து பார்த்தாலே தெரியும். ஸோ அந்த நின்று பார்த்தீங்கன்னா அழகாக தெரியும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீப் ரைடு இருக்குது. ஜீப் ரைடுக்கு 500 ரூபா சம்திங். உள்ள என்ட்ரி டிக்கெட் 10 ரூபா. பைக்குக்கு, காருக்கு 30 ரூபான்னு நினைக்கிறேன். காருக்கு எவ்வளோன்னு எனக்கு சரியாக தெரியல. நான் எப்போதும் பைக்கில் தான் போவேன். ஸோ இந்த காசுமே எப்போனா ஒரு ஜனவரி மாதம் வரைக்கும் தான் குறிப்பாங்க. அதுக்கப்புறம் மழை பெய்யாது, சீசன் இருக்காது. அந்த டைம்லலாம் உள்ளே ஒருத்தம் கூட இருக்க மாட்டான். நான்லாம் அந்த டைமில் ஃப்ரீயாக வந்துட்டு போவேன். இந்த இடத்துல ஒரு ஈக்காக கூட இருக்காது, அந்தளவுக்கு இருக்கும் இந்த டைமு. மற்ற டைமில் சீசன் வந்து ஜூன் மந்தில் ஆரம்பிக்கும் உங்களுக்கு இந்த இடத்துல சீசன். ஸோ இப்போ நீங்கள் போட்டிங் போகலாம். போட்டிங்க்கு ஒரு ஆளுக்கு 50 ரூபா. நீங்கள் தனி போட்டு போனீங்கன்னா 500 ரூபா. ஸோ இல்லையே லெஃப்ட் சைடில் இருக்குது. வேறு தங்கிறதுக்கு ஹோட்டல் உண்டு. பட் இங்கே அலோவ் பண்ணலான்னு தெரில. நான் இது வரைக்கும் கால் பண்ணியும் கேட்டது கிடையாது. நான் உள்ளூர்காரனையே கேட்கணும் இந்த மாதிரி தான். ஸோ இங்கே இருந்தால் இதுக்கப்புறம் தான் ஆஃப் ரோடே ஸ்டார்ட் ஆக போகுது இந்த இடத்துலேருந்து. ஸோ ஃபஸ்ட் நேரத்தில் இருந்து நான் ஏபிஎஸ் ஆஃப் பண்ணேன். ஏன்னா தேவையே இல்லை அந்த இடத்துல. அது எதுக்கு ஏபிஎஸ் நேரத்துக்கு? அதுவும் ஒவ்வொரு டைம் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறதே ஒரு வேலையாக இருக்கும். நீங்கள் கீயை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு வாட்டி ஆன் பண்ணும்போது மறுபடியும் நீங்கள் ஏபிஎஸ் ஆஃப் பண்ணணும். சரி, நீங்கள் ஒரு 5 செகண்ட் லாங் ப்ரெஸ் பண்ணாலே போதும். ரொம்ப லாங் ப்ரெஸ் பண்ணணும் அவசியமே இல்லை. ஜஸ்ட் ஒரு 5 செகண்ட், அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் மேலே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்மல் ரோடு மாதிரி தான் இருக்கும். ஸோ இடையிலேயே ஒரு ஃபால்ஸ் இருக்கும். 2 ஃபால்ஸ் கீழே மட்டுமே. அதான் பப்ளிக் ஃபால்ஸு. போகிற வழியே ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்கும். ஸோ ஆஃப் ரோடுனாலே எனக்கு செம்மையாக என்ஜாய் பண்ணி போவேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அதுதான். ஒன்று ஆஃப் ரோடு, இன்னொன்று அட்வென்ச்சர் ட்ரிப்பு. ஸோ இங்கே ஹில்ஸில் ட்ரெக்கிங்னாலும் நான் பாட்டு அசால்ட்டாக போய்கிட்டே இருப்பேன். எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அங்கே போனால் எல்லாத்தையுமே மறந்து நிம்மதியாக இருக்கலாம். எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. பட் நான் இந்த மாதிரி போகிறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிரேக் டைமில் தான் போவேன். என்னுடைய ஒர்க்கை முடிச்சுட்டு மதியம் ஒரு 12 மணிக்கு போனோம்னா ரிட்டன் ஒரு 3 மணிக்கு தான் அடுத்த ஒர்க்குக்கு போவேன். ஸோ அந்த மாதிரி தான் என்னுடைய ஒர்க் இருக்கும். ஏன்னா அக்ரிகல்ச்சர் தான். நாங்கள் காலைல ஃபார்மர் பார்ப்போம், அப்புறம் ஈவினிங் ஃபார்மர் பார்ப்போம். ஸோ இந்த இடத்துலலாம் தண்ணி விழுந்து பார்க்குறதே அபூர்வம். இந்த டைமில் மழை பெஞ்சிருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல தண்ணி விழுந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஊருக்காக லோக்கல்லாம் வந்தாங்க. ஸோ அவங்க நம்ம வண்டி தான், நம்ம TN72 தானே, பார்த்தோன்னே லோக்கல் தான், எங்கேப்பா போயிருக்குன்னு கேட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பேசிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்களுமே ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த நான் கடைநல்லூர். சரி, ஓகே, நம்ம லோக்கல் தானே எல்லோரும். ஸோ அவங்க ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. சரி நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு நான் ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். இது முடிச்சுட்டு அப்புறம் தான் போக ஆரம்பிச்சு. இதுக்கு மேலே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அதுதான் பப்ளிக் ஃபால்ஸ். அதுக்கு மேலே போனோம்னா ஒவ்வொரு ஜீப் கரண்ட் சொன்னீங்கன்னா அவங்க கொண்டு விடுவாங்க. எங்கள் வண்டியில் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, கீயை ஆஃப் பண்ணிடுச்சுன்னா ஆஃப் ரோடு வரும்போது அப்பப்போ அந்த ஏபிஎஸ்ஸை ஆஃப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. நீங்கள் ஒன் டைம் சாவியை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஏபிஎஸ் ஆன் ஆகிரும் அடுத்து ஆன் பண்ணும்போது. இந்த இடத்துல கொஞ்சம் ஆழங்க. இதுக்கு முன்னாடி ஆழமே இல்லை. வண்டி ஆஃப் ஆக பார்த்தது இந்த இடத்துல. பட் நம்ம வண்டி தான் அசால்ட்டாக போவோமே எவ்வளோ தூரம்னாலும். ஸோ இதுக்கு மேலே தான் ஃபால்ஸ் இருக்குது. இந்த வழியாகவும் போகலாம். தண்ணி வருது பார்த்திங்கன்னா, அந்த வழியாகவும் போகலாம். பட் சேஃபாக போகணும். ஏன்னா எல்லாம் பாசி கொடுத்து போயிருக்கும். இந்த இடத்துல ஏதாவது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கரெக்டாக காங்கிரீட் போட்டு வச்சுருப்பாங்க. கீழே பாறையுமே பெரிய பெரிய பாறையாக தான் இருக்கும்.
அதுவும் ஜீப்புக்கு போகிற அளவுக்கு தான் அவங்க ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம தான் கொஞ்சம் வண்டியை கொஞ்சம் முண்டி மேலே ஏற்றணும். ஸோ நீங்கள் வண்டி சவுண்டே கேட்கலாம். அந்த சம் இடத்துல வந்து ரொம்ப திணறும். ஏன்னா நான் கிளச்சு பிடிச்சிருப்பேன், அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. நான் டக்குன்னு கிளச்சு விட மாட்டேன். ஸோ இந்த இடத்துலாம் செம்ம ஃபாஸ்ட்டாக போகலாம். சம்டைம்ஸ் என் வண்டி ஏன் கண்ட்ரோலே இருக்காது. நான் பாட்டில் குசியில் நல்லா திரிக்கிறோம், அது பாட்டில் கடக்கடன்னு போகும். பட் எந்த ஒரு பிரச்சனையெல்லாம் வண்டி அசால்ட்டாக ஏறிக்கிட்டே இருக்கும். இந்த இடமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட். ஏன்னா என்னுடைய லைஃப் இங்கேருந்து ஆரம்பிச்சது, கடைசி இங்கேயே நாசமாக போகுது, அது மட்டும் உண்மை. இந்த இடத்துல தான் அந்த ஃபால்ஸ் இருக்குங்க, பப்ளிக் ஃபால்ஸ். ஃபஸ்ட்டு 2018 வந்தோம். சொன்னல ஏப்ரல் 3 அந்த டேட்லாம் மறக்கவே முடியாது. அப்போ பசங்களோட ஜாலியாக வந்து அப்புறம் என் வண்டி பஞ்சர் ஆகி அதை திரும்ப போய் ஒட்டிட்டு, அப்போ பசங்களை மேய்க்கிறதே ஒரு பெரிய வேலை. ஒருத்தன் ஒன்றும் ரூட்டு தெரியாமல் போயிடுவான், இல்லை வழி தெரியாமல் மாறி போய்கிட்டு எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிடுவானுங்க. அப்புறம் அவனுங்களை கரெக்டாக கனெக்ட் பண்ணி கூட்டி வரதுக்குள்ளே மண்டை காஞ்சி போயிடும். ஸோ இதுதான் பப்ளிக் ஃபால்ஸ். இந்த இடத்துல நீங்கள் வந்து ஜாலியாக குளிச்சுட்டு போகலாம். நீங்கள் வந்து சண்டே சாட்டர்டே போனீங்கன்னா செம்ம க்ரௌடாக இருக்கும். வீக் டேஸில் போங்க, ஃப்ரீயாக தான் இருக்கும், யாருமே அந்தளவுக்கு இருக்க மாட்டாங்க. அதுவும் காலையிலே போனீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு, ஆட்கள் யாரும் அந்தளவுக்கு இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஜீப் ரைடு மேலே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 500 ரூபா சம்திங். இதுக்கு மேலே ஃபால்ஸ் இருக்குங்க, அது ப்ரைவேட் ஃபால்ஸு. அதுக்குள்ளே நீங்கள் இந்த ஜீப்பில் மட்டும்தான் போக முடியும், பைக்லலாம் போக முடியாது. பைக்கில் போனாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை. நீங்கள் என்ன தான் காசு கொடுத்தாலும் இல்லைப்பா ஜீப்பில் தான் விடணும், அதுக்கு விட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ நான் ஏற கஷ்டப்பட்ட இடம்னா இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பாறைலாம் அன்னியூனாக இருக்கும், ஒரு சில இடத்துல போய் மாட்டிக்கும். இது ஃபுல்லாகவே பாறை தான். இதுக்கு மேலே கொஞ்சம் ரோடு நல்லாயிருக்கும், அதில் நல்லா ஃபாஸ்ட்டாக போகணும், அதில் பிரச்சனையே இல்லை. இந்த இடமாவது பரவாயில்ல. இதுக்கு மேலே ஒரு இடத்துல மரம் ஒடிஞ்சு இருந்தது, அந்த இடம் தான் ரொம்ப கஷ்டம். ஸோ இதில் அங்கே ஒரு 2 அக்கா வேலை பார்த்துட்டு அவங்க வேறு பார்த்துட்டு இருந்தாங்க, என்னடா பண்ணுறான் அந்த பையன் அப்படின்ட்டு. நம்மளுக்கு தானே தெரியும் ஆஃப் ரோடு போகிறது. அதுவும் அந்த எஸ்எம்கே ஹெல்மெட்டு அதுவும் ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிட்டு, அது ரொம்ப லூஸ் ஆக ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் எனக்கு இத்தனைக்கும் நான் எல் சைஸ் தான் போட்டிருந்தேன், சின்ன சைஸ் தான். அதுவுமே தண்ணி பட்ட உடனே லூஸ் ஆக ஆரம்பிச்சிட்டு, கேமரா சரியாகவே மாட்டலை. கீழே சம்டைம்ஸ் கீழே வந்துட்டு இருந்தது. அந்த கிளாஸ் இருக்க போய் ஓரளவுக்கு தாங்கிச்சு. ஸோ நான் ஹெல்மெட் ரிவ்யூ நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஷார்ட்டில் சின்னதாக போட்டு முடிச்சிடுவேன், ஏன்னா அதுக்கு அது ரொம்பலாம் ஹைப் இல்லை. ஸோ சின்ன ஷார்ட்டில் ஒரு 60 செகண்ட்லேயே அதை முடிக்கிற பார்க்குறேன். இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது, ஓகேங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு, இதுக்கப்புறம் ஒரு கேள்வி ஒன்று வரும், அது கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். உங்கள் ஜிபேயில் நீங்கள் எதிர்பார்க்காத அமௌண்ட் உங்களுக்கு வரும், இதுக்கு நான் கேரண்டி. ஸோ லாஸ்ட் டைம் பைக்கு ஃபஸ்ட்டு வாங்கின புதுசில் இது வரைக்கும் வந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்த்திங்கன்னா என்னோடய ஷார்ட்டில் ஒன்று இருக்கும், ஷார்ட்ஸில் ஒன்று போட்டிருப்பேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன். ஃபஸ்ட் டைம் பைக் வாங்கின 4ஆவது நாள் இது வரைக்கும் வந்தேன். இதுக்கப்புறம் தான் கீழே ரிட்டன் ஆகி போனது. ஸோ இந்த இடத்துல ஓட இதுவும் தண்ணி மழை பெஞ்சதுனால அந்த இடத்துக்கு தண்ணி வருது, இல்லை வெறும் ஓட மட்டும்தான் இருக்கும். இந்த செவுள் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இருக்கிறதுலே அல்டிமேட்டு. ஸோ இதில் என்னுடைய நேம் இருக்குது, இந்த ஒரு ஆளுடைய முக்கியமான நேம் இருக்குது. முடிஞ்சால் கண்டுபிடிச்சி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஜிபேயில் சொன்னால ஒரு பல்க் அமௌண்ட் வரும் அப்படின்ட்டு அனுப்பி விட்றேன். பட் இதுக்கு யார் குவாலிஃபைனா, என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே குவாலிஃபை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நேம் தெரியும். ஸோ அந்த ரீசனால் அவங்களுக்கு நாட் அக்செப்டட். ஸோ ஸ்ட்ரேஞ்சர் மட்டும்தான் இதுக்கு நான் அலோவ் பண்ணுவேன். ஸ்ட்ரேஞ்சரோட நேம் இருந்தால் மட்டும்தான் அந்த அமௌண்ட் வரும், இல்லைன்னா அவங்களுக்கு நாமம் தான். மறக்காமல் அந்த நேம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதோடு தான் ஸ்டாப் பண்ணியிருப்பேன் ஃபஸ்ட்டு ரைடில். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய பாறை வச்சு அதுக்கு மேலே என்னால் ஏற முடியலங்கிறத விட டைம் ஆச்சு. எப்படின்னு நான் அடுத்து ரிட்டன் கீழே கிளம்பி வேலைக்கு போயிட்டேன். ஸோ இப்போ தான் அதுக்கப்புறம் டைம் கிடச்சிருக்கு இந்த இடத்துக்கு ஏறதுக்கு. நான் நார்மலாக அந்த இடத்துக்கு ட்ரெக்கிங் அடிக்கடி வருவாங்க. இதுக்கு மேலே ஒரு தாத்தா இருப்பார், அவர்கிட்ட போய் கொஞ்சம் பேசிவிட்டு அப்புறம் குளிச்சுட்டு அதுக்கு ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டு அப்படியே வருவேன். இதெல்லாம் வண்டி அசால்ட்டாக போயிட்டு இருந்தது. நான் ஆஃப் ரோடு போகிறதே ஒரு த்ரில்லிங் தான், எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒன்றுனா சிங்கிளாக போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. இதுக்கப்புறம் தான் பெரிய ஒரு வேதனை. நான் இந்த இடத்துலேருந்து வெளியே வரதுக்கு பட்ட பாடு இருக்குது. இந்த இடத்துல அந்த ஸ்டாண்டில் மட்டும்தான் இந்த எக்ஸ்ட்ரா பெட்டிங் ஒன்று போயிடுச்சுங்க. இந்த இடத்துல தான் தொலைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நானும் தேடி பார்த்தேன், கடைசி கிடைக்கல. இந்த இடம் தான் இருக்கிறதுலேயே வெரி டிஃபிகல்ட். ஏன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய பாறையினாலும் ஏறிட்டு போயிடலாம். பட் இந்த மாதிரி இடத்துல அந்த கொப்புலாக இருக்கும்போது டயருக்கு சரியான கிரிப்னஸ் இருக்காது, சுற்றிக்கிட்டே இருக்கும். அது ஒரு பெரிய பிரச்சனை. நான் பட்ட பாடு சொல்லி முடியாது. நான் ஃபஸ்ட் டைமாக அந்த இடத்துல கீழே வந்தேன், எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட் டைம் வண்டி கீழே போட்டிருக்கேன், அதுவும் தூக்கிட்டேன் 200 கிலோவை. ஏன்னா
நான் வெறும் 50 கிலோ தாங்க. நான் ரொம்ப ரொம்ப ஒல்லி. பார்த்துக்கலாம் என்ன ஆக போகுது. ஸோ இதில் வந்து டேங்க் மட்டும் தான் கிராச் ஆகிருக்கும். மற்றபடி பெருசாக வண்டிக்கு எதுவும் அடி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, எம்ஆர்எஃப் டைப் புது டயரு சிஏ டயர் போயிடுச்சு. 15,000 கிலோமீட்டர்லேயே போயிடுச்சு. நாசமாக போன டயர். என்ன டயர் தான் போட்டுருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் இது எம்ஆர்எஃப் டயரு. இதே எனக்கு போனஸ் ஒரு 5,000 போட்டுவிட்டாங்க. அந்த 5,000 இவனுக்கே கொடுத்துட்டேன். ஏன்னா டயரை மட்டுமே 3,800 பாதி காசு இதுக்கு போயிடுச்சு. மாட்டுறதுக்கு ஒரு 200. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டு, அது ஒரு பிக் அமௌண்ட்டு. நான் ஹெல்மெட்டு ரிவ்யூ போடுவோம்ல, அதுலேயும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைமாக நான் இந்த இடத்துல கீழே விழுந்தேன். இதுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். அது ஒன்று கூட பெரிய ஆக்சிடென்ட் கிடையாது. பட் ஃபஸ்ட் டைமாக வண்டி கீழே போட்டது, ரொம்ப தடுமாறி போட்ட இடம்னா இதுதான். ஸோ இந்த இடத்துலேருந்து நான் வண்டியை வெளியே எடுக்க தான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகினேன். ஏன்னா அந்த இலை ஃபுல்லாகவே சிக்க ஆரம்பிச்சிட்டு செம்ம இது. டயர் சுற்றிக்கிட்டே தான் இருந்தால் வண்டி மேலே வரவே இல்லை. ஏன்னா ஃபுல்லாக அவ்வளோ இலை அந்த இடத்துல ஒரு பள்ளம் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் எப்படியோ தடுமாறி இந்த இடத்துலேருந்து வெளியே வந்தேன். கொப்பெல்லாம் அப்படி இருக்கா. சரி, நானும் அந்த கொப்பையும் எத்தனை கீழே தள்ளி போட்டேன். அதுவும் ஒரு கிரிப்னஸே கொடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு ஜீப் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் சரி முரடி மேலே வந்தேன். இந்த ஏபிஎஸ் அப்பப்போ ஆஃப் பண்ணுறதே எனக்கு ஒரு பொழப்பாக போச்சு. நீங்கள் ஒன் டைம் நீங்கள் கீயை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஏபிஎஸ் ஆன் ஆயிரும். நீங்கள் ரிட்டன் ஹில்ஸ் ஏறும்போது நீங்கள் ரிட்டன் அதை ஆஃப் பண்ண தான் செய்யணும். 5 செகண்ட் தான் லாங் ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு ஆஃப் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் செம்ம ஃபாஸ்ட்டாக போகலாம். இதுக்கப்புறம் ரோடு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ பார்ட் 2 வீடியோ வரும், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இது போன வீடியோ மட்டும் தான், கீழே ரிட்டன் இறங்கின வீடியோ இல்லை. ரிட்டன் இறங்கின வீடியோவில் என்ன அப்படியே கடந்து ஓடி வரும் வண்டி, அவ்வளோதான். ஸோ அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் வண்டி என் கண்ட்ரோல்லே இல்லை, அது பாட்டில் செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டு தான் இருந்துச்சு. ஸோ இந்த இடமா செம்மையாக இருக்குங்க. இடத்துல திரும்பி போகிறதுலாம். இந்த இடத்துல ஒரு பெரிய சாரப்பாம்பு பார்த்தேன். நான் நார்மலாக ட்ரெக்கிங் வரும்போது இந்த இடத்துல அதிகமாக பாம்பு போயிட்டுருக்கும். அந்த மாதிரி பலாப்பழம் சீசனில் அந்த இடத்துல பலாப்பழம் நிறைய கிடக்குங்க. அங்கேருந்து வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். கீழே சும்மாவே கிடக்கும், நீங்கள் எடுத்து சாப்பிட்டு வரலாம். ஸோ இந்த இடத்துலலாம் வண்டி என் கண்ட்ரோலே இல்லை, அது பாட்டில் அசால்ட்டாக போய்கிட்டே இருந்தது. எப்படி நார்மல் ரோட்டில் எப்படி போகும் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்மளுடைய டெஸ்டினேஷன் வந்துடும். அங்கே தான் ஒரு தாத்தா இருப்பார். அவர்கிட்ட போய் காசை கொடுத்துட்டு வெளியே போய் குளிச்சுட்டு வரும். இதுக்கப்புறம் ஒரு பையன் ஓடி வந்தான். ஆனால் இதுக்கு மேலே இடம் இல்லை, நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், தம்பி நான் ரெகுலராக போகக்கூடிய இடம், ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எப்போதும் போய்ட்டு தான் இருப்பேன் அப்படின்ட்டு. இந்த இடத்துல ஒரு பிள்ளையார் கோயில் உண்டு. இந்த ரைட் சைடில் அந்த ஒரு பச்சை கலர் இருக்குதுங்களா, அது ஒரு பிள்ளையார் கோயில் உண்டு. சைட்லேருந்து ஒரு கும்பிட போட்டு அப்புறம் கிளம்புவேன். இதுக்கப்புறம் அந்த பையன் வந்தான். அண்ணா மேலே ஒரு தாத்தா இருக்காரு, மேலே விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனான். ஹாய் பையா. பட் நம்மளுக்கு அதெல்லாம் தேவையா? நம்ம வந்தது ஹில்ஸ் ஏற தானே. ஸோ இந்த மாதிரி இடத்துல வண்டி அசால்ட்டாக ஏறி போய்கிட்டே இருக்கும், கவலையே இல்லை. நானும் அந்த வண்டியை வச்சுட்டு கவலையே பட மாட்டேன். ஆனால் நான் இதுக்கப்புறம் மைலேஜ் என்ன கொடுக்குன்னு தெரியல. இதுக்கு முன்னாடிலாம் 32 கொடுத்தது. நான் ஆஃப் ரோடு வந்ததுக்கப்புறமா எனக்கு அந்த அதே சேம் மைலேஜாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் போய் தான் செக் பண்ணணும். ஸோ இதுக்கப்புறம் நமக்கு ஆல் இந்தியா டூர் ஒன்று இருக்குது சார். ஆல் இந்தியா தமிழ்நாடு டூர் கிட்டத்தட்ட சென்னை போயிட்டு காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, அப்புறம் கோயம்புத்தூர், பழனி. ஸோ ஒரு பிக் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். நான் ஒர்க்குக்காக தான் போகிறேன். அந்த டைமில் கண்டென்ட் கிடச்சா எடுத்து போட்டு விட்றேன், ஓகேங்களா? இப்போ நான் ட்ராவல் பண்ணுறதுக்காக நான் போகல, என்னுடைய ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்கில் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த கண்டென்ட்டை போட்டு விடுவோம், அவ்வளோதான். பரவாயில்லைங்க, அந்த கனலில் கூட என்னுடைய மொபைல் தெரியுது, Vivo V27. இதுக்கப்புறம் கோப்ரோ வாங்கணும், அது ஒரு இது. சரி, சேனல் கொஞ்சம் ஓரளவுக்கு போட்டு அப்புறம் கோப்ரோ வாங்கிக்கலான்ட்டு நான் ஒரு முடிவில் இருக்கேன். காசு ஃபுல்லாக நான் இதில் போட விரும்பலை. ஏன்னா என் வர சம்பளத்தில் முக்கால்வாசி காசு இந்த வண்டிக்கும் இந்த மாதிரி ஆக்சரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 9,000 ரூபா ஆயிடுச்சு. அப்புறம் டயர் 1000 செலவாயிருச்சு. அப்புறம் வண்டி சர்வீஸ் இந்த மாதத்துக்கு ஒரு 1500. ஸோ இந்த மாதிரி என் சம்பளத்தில் முக்கால்வாசி இவனுக்கு தான் போகுது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் கோப்ரோ அப்புறம் கியர்ஸ் எல்லாம் வாங்குறது. கியர்ஸ்லாம் வேணும்னா அப்புறம் ரெகுலராக ஆஃப் ரோடு போகிறது உண்டு. ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த இடத்துல செம்ம ஃபாஸ்ட்டு அசால்ட்டாக போயிட்டு இருந்தாப்புல தலைவர். ஏய் செம்ம ஜாலியாக இருக்குங்க அந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது. பட் என்ன ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா வேர்த்து கொட்டும், அவ்வளோதான். அந்த இடம் கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும். அதுவும் அந்த கீழே ஒரு மரம் விழுந்ததில்ல, அந்த இடத்துல நான் மாட்டிக்கிட்டேன். அப்போலாம் ஃபுல்லாக குளிச்சிட்டேன். நான் அதையும் கீழே போடுறேன் பாருங்கள் அந்த வீடியோவும். ஸோ இந்த இடம் என்னோடய ஃபேவரட். இந்த இடத்துல வந்து இந்த பட்டை, கிராம்பு, இந்த ஜாதிக்காய், அப்புறம் பாக்கு,
இதுக்கு மேலே வந்து ஏலக்காய் தோட்டம் கூட இருக்குது. ஸோ அதுக்கு நான் போகல, ஏன்னா அந்த தோட்டம் ஃபுல்லாகவே களையாக மண்டி இருந்தது. ஸோ அதனால் அந்த இடத்துல நான் வீடியோ எடுக்கல. இதுக்கப்புறம் ஃபால்ஸ் இருக்குது, அங்கே போயிட்டு அப்படியே நான் கீழே அப்புறம் ரிட்டன் இறங்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த இடம் எனக்கு ஃபேவரட். இந்த இடம் தான் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இந்த இடத்துலையே சுற்றி 2 பக்கம் மரம். இந்த பக்கம் ஃபுல்லாக அது ஆர்னமெண்டல் மரம் தாங்க, செம்மையாக இருக்குங்க. காலேஜில் எப்படி உங்களுக்கு ஒரு பில்டிங்கில் வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி லைனாக வச்சுருப்பாங்க. அந்த பாதை இறங்குற வரைக்கும் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த வீடியோ நான் கீழே டேக் பண்ணி விட்றேன், அதையும் செக் பண்ணிப்பாங்க. 100 ரூபா கொடுத்துட்டு ஒரு ஃபால்ஸ் போகலான்னு போட்டிருப்பேன், அந்த வீடியோ இருக்கும், அதையும் மறக்காமல் செக்இன் பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் நம்ம வந்து சேரக்கூடிய இடம். இங்கே தான் ஒரு தாத்தா இருப்பார், அதுக்கு ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டு உள்ளே போய் ஜாலியாக குளிச்சுட்டு வருவேன். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். தனியாக போகிறது ஒரு சுகம்தான், அது உங்களுக்கு போர் அடிக்காத வரைக்கும். தனிமை ஒரு சிலருக்கு பிடிக்காது, பட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சில பேர் என்கிட்ட கேட்பாங்க எப்படா தனியாக போகிறேன் அப்படின்ட்டு, அதுக்கு நான் ஆன்சர் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அப்புறம் குண்டரு டேம். ஸோ இங்கே வந்து நீ ஜாலியாக குளிக்கலாம், பட்டு சண்டே இந்த மாதிரி பண்ணிங்கன்னா போலீஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வீக் டேஸில் போங்க, ஃபங்க்ஷன் டைமில் போகாதீங்க. ஃபங்க்ஷன் டைமில் ஆள் இருப்பாங்க, போலீஸ் இருப்பாங்க. நீங்கள் மற்ற டைமில் போனீங்கன்னா ஜாலியாக குளிச்சுட்டு வரலாம்.